சதீஷ்க்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு. ஜாலியா கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி கிளம்புறான். வெயில்ல நல்லா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறான். இப்போ டயர்டா வீட்டுக்கு வர்றான். கூலிங்கா குடிக்கணும் போல இருக்கு. கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கலான்னு கிச்சனுக்குள்ள போறான். இப்போ ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ஃப்ரிட்ஜ ஓபன் பண்றான். கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிறான். திரும்பியும் கிச்சனை விட்டு போயிடுறான். அன்னைக்கு நைட் ஆகுது. ராத்திரி 1 மணி. அவன் தூங்காம போன்ல விளையாண்டுக்கிட்டே இருக்கான். அப்போ அவனுக்கு லைட்டா பசிக்குது. சரின்னு கிச்சனுக்கு போறான். ஃப்ரிட்ஜையும் ஓபன் பண்ண போறான். இப்போ அவன் ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ண ஆனா அவன் அதை பார்க்காம போனை பார்த்துட்டே கூல்ட்ரிங்க்ஸை எடுக்கிறான், குடிக்கிறான், திரும்ப போறான். ஓபன் பண்ண ஃப்ரிட்ஜ்ல இருந்தே ஒரு பெரிய கை வந்து அவனை ஃப்ரிட்ஜுக்குள்ள இழுத்துட்டு போயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் டோரும் க்ளோஸ் ஆகுது. இது மேகனா நைட்டு தூங்கிட்டு இருக்கா. உருண்டு தூங்குறா. ஏன்னா அவளுக்கு இப்போ லைட்டா பசிக்குது. சாப்பிடலான்னு கிச்சனுக்கும் போறா. அங்க நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு. அம்மா அப்பா வாங்கி வச்ச ஸ்நாக்ஸ் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் பார்க்கறா. ஆனா எதுலுமே அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃப்ரிட்ஜ பாப்போன்னு ஃப்ரிட்ஜ் கிட்ட நடந்துக்கிறா. ஃப்ரிட்ஜ் கிட்ட போறா. ஃப்ரிட்ஜையும் ஓபன் பண்றா. அப்போ அதே போல பெரிய கை வந்து அவளை இழுத்துட்டு உள்ள போயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. மேகனா குட்டியாகி ஃப்ரிட்ஜில் இருக்கிறா. இப்ப நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்? ஏன் இங்க இருக்கோம்? அந்த பக்கம் ஃபோன் பார்த்துட்டே கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க வந்த சதீஷும் ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் இருக்கான். காலையில ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணப்ப எதுவுமே வரல. இப்ப ஏன் பேய் வந்துச்சு? ஒண்ணுமே புரியலையே. அப்போ ஃப்ரிட்ஜ் பேய் அவங்களோட கண்களுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. ஹா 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 ஹா. காலையில ஃப்ரிட்ஜில் இருக்கிறத சாப்பிடுங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனா நைட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். நைட்டு யாராவது ஃப்ரிட்ஜு பக்கம் வந்தீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள அடைச்சிடுவேன், ஜாக்கிரதை.